Hello friends, welcome back to my channel Women's Cook Creation. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா sewing machineக்கு எப்படி ஆயில் போடுறதுங்கிறது தான் பார்க்க போறோம். ஆயில் எங்கெங்க போடணும், ஆயில் போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றதுங்கிறத பார்க்கலாம். இதுதான் sewing machineோட ஆயில். இது வந்து பெரிய டப்பால வாங்கிட்டு இந்த மாதிரி சின்ன டப்பால போட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு டிராப்ஸா போடலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இங்க மேல இருந்து இங்க மேலே பாத்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா 3 ஹோல்ஸ் இதுல ஒரு டிராப் ஆயில் போட்டுக்கலாம் ஒரு டிராப் போட்டா போதும் அப்படியே இங்க ஒரு ஹோல்ஸ் இருக்குல இங்கேயும் ஒரு 3 ஹோல்ஸ் இருக்கு இங்கேயும் போட்டுக்கலாம் அப்படியே கொஞ்சம் கீழ வந்தீங்கன்னா இந்த சைடுல பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஹோல்ஸ் இருக்கு இங்க கொஞ்சம் கேப் இருக்கு இதுலவும் போட்டுக்கலாம் இங்க போட்டுட்டீங்கனாலே நேரா நீடலுக்குலாம் இறங்கிடும் டென்ஷன் டிஸ்க்குக்கும் போட்டுக்கலாம் இது வந்து டென்ஷன் டிஸ்க் இதுக்குள்ள போட்டுக்கலாம் துருப்பிடிக்காம இருக்கும் வர்க் பண்ணும்போது நல்லா சாஃப்ட்டா இருக்கும் சோ அதுக்காக இங்க வந்து பாத்தீங்கன்னா வீல் இருக்கு இந்த இடத்துல போட்டுக்கலாம் மேல் பார்ட் முடிஞ்சிச்சு இப்போ கீழ பார்க்கலாம் கீழ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீல் ஜாயிண்ட் ஆற இடம் இருக்கு இல்லையா இங்க போட்டுக்கலாம் வீல் சுத்தம்போது சவுண்ட் வராம இருக்கும் சோ அவ்வளவுதான் ஆயில் போட வேண்டிய இடத்துலலாம் ஆயில் போட்டாச்சு இப்போ இங்க இருக்கு பாத்தீங்களா ஃபுட் இருக்கு பாத்தீங்களா இத மேலே தூக்கி விட்டுக்கலாம் நம்ம இப்போ மெஷினை ஒரு 3 தடவை சுத்திக்கலாம் ஓட்டிக்கலாம் ரன் பண்ணிக்கலாம் இப்போ இந்த நீடில்ல இருக்கிற ஆயில்லாம் கொஞ்சம் இறங்கி இருக்கும் ஓட்டி விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும் இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம் இங்க ஏன்னா இது நல்லா ஓடுற இடம் இல்லையா அதனால கொஞ்சம் லைட்டா சுத்தி விட்டுக்கலாம் வீக்லி ஒன்ஸ் ஆது மெஷினுக்கு ஆயில் போட்டு வச்சோம்னா மெஷின்ல எந்த ப்ராப்ளமும் வராது அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிடுங்க நீட்டா இன்னொரு வீடியோல எப்படி மெஷின் க்ளீன் பண்றதுங்கறதையும் போடுறேன் இது நல்லா சுத்தி விட்டுட்டு நீங்க எப்பவுமே இந்த மாதிரி துணி அடியில இங்க வைக்காம நீங்க மெஷின் ரன் பண்றீங்க அப்படினா இந்த ஃபுட் தூக்கி விட்டுட்டு போடுங்க அப்பதான் இந்த பல்லெல்லாம் கீழ இருக்கிற பல்லெல்லாம் தேயாம இருக்கும் சோ அவ்வளவுதான் फ्रेंड्स இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க Subscribe பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் see you next video guys bye